ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஜோமம்மா சமையல். நாம் இன்றைக்கி ஜோமம்மா சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தா பாதம் முந்திரி அல்வா தாங்க பண்ண போகிறோம். இந்த பாதம் முந்திரி அல்வா வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸ்வீட்னால் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது வந்து இது வந்து நம்ம குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்க உடம்பு ஹெல்த்துக்காண்டி நம்ம பண்ணுறோம். இது நம்ம ஏற்கனவே சட்டிக்காயும் பூண்டில் வந்து பூண்டு லேகியம் கொடுத்துருந்தோம் இல்லையா, பூண்டு லேகியம், அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் அல்வா கொடுத்துருந்தோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து பாதாம் முந்திரி அல்வா. இது வந்து ஒரு காம்போ மாதிரி தாங்க. குழந்தை பார்த்தா இது மூணுமே வந்து நம்ம கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பழைய உடம்பு மாதிரி நல்லா வந்துடுவாங்க. அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இதில் இருக்குது. பாதாமில் விட்டமின் இ ரொம்ப இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, மூளைக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு நல்லது, வெயிட் போடாது. எவ்வளோ நீங்கள் பாதாம் சாப்பிட்டாலும் வெயிட் போடாது. லோயர் கொலஸ்ட்ரால் தான், அதில் கொலஸ்ட்ரால் இல்லை. நியூட்ரின் வந்து அதில் ரொம்ப இருக்குது. கெட்ட கொழுப்பை வந்து நல்லா கரைக்கும். அதே மாதிரி தாங்க முந்திரியும் ஹார்ட்டு ஹெல்த்தை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணும். ப்ளட்டை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். போனுக்கு ரொம்ப நல்லது. வெயிட் மேனேஜ் பண்ணும். முடி நல்லா வளரும். ஸ்கின்னுக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது முந்திரி. இது எல்லாமே வந்து குழந்தை பெக்கும்போது மாதமாக இருக்கும்போதே பாப்பா நம்ம உடம்புல இருக்க அதுக்கு தேவையான சத்தை நம்ம உடம்புலேருந்து எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு கொஞ்சம் அனிமிக்காக தான் இருக்கும் குழந்தை பெக்கும்போது. அப்போ நம்ம வந்து இதெல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஸ்கின்னு முடி கொட்டாது, நல்லாயிருக்கும். வெயிட் வந்து ரொம்ப போடாது. உடம்பு பழைய பாடி ஷேப் இருக்கும், பழைய ஷைனிங் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்பு. அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்குறது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராவது டெலிவரி ஆயிருந்தாங்கன்னா நீங்கள் கொடுத்து பாருங்கள். உடம்பு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அதே மாதிரி யார் வீக்காக இருந்தால் கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருள் நம்ம என்னென்னு பார்க்கலாம். பாதாம் 1/2 கிலோ சுடுதண்ணியில் போட்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி முந்திரியை வந்து 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதாம் வந்து அழகுக்காண்டி சீவி வச்சுருக்கேன். ஒரு 10 ஏலக்காய் இருக்குது, ஒரு 3/4 கிலோ சர்க்கரை, ஒரு பாக்கெட் பால், 1/4 கிலோ நெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வந்து பாதாமையும் முந்திரி மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம அல்வா செய்கிறோம். வாங்க இப்போ நம்ம அதை அரைச்சி எடுக்க போயிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம பாதாமையும் முந்திரியும் அரைச்சிட்டு வந்துட்டோம். பாதாம் பாருங்கள், இந்த அளவுக்கு குறப்பாக நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கு. இது வந்து முந்திரி எப்படி திக் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு குறப்பான ஸ்ட்ரெச்சரில் அரைக்கணும். பாருங்கள், பாதமும் ஒரு குறப்பான ஸ்ட்ரெச்சரில் அரைச்சிட்டு வந்திருக்கு. இதுதான் பதம். நம்ம இதை அப்படியே நம்ம பால் அடுப்பில் வச்சு பால் கொதித்த உடனே, பால் காஞ்ச உடனே நம்ம போட்டு அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணி ஊற்றி தாங்க அரைக்கணும். அரைக்கும் போது நம்ம பாதாம் முந்திரி அரைக்கும் போது நம்ம குடிக்கிற தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். வாங்க இப்போ நம்ம பால் ஊற்றி காய்ச்சிடலாம். முதல்ல பால் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்து பாதாமும் முந்திரியும் நல்லா வேக விடணும். பால் ஊற்றி வச்சு சுத்தமான கடாயில் சுடுதண்ணி வச்சு கடாயை நல்லா கழுவி வச்சு சுடுதண்ணி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம பால் ஊற்றுறோம். ஏன்னா கடாயில் எதாவது இருந்துச்சுன்னா பால் தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது வந்து பாதாம் அல்வாவும் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதனால நல்லா க்ளீனாக சுடுதண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு கழுவுனதுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்துருக்கோம். பால் கொதிச்சதுக்கப்புறம் பாதாம் முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து ஓரம் ஃபுல்லாக ஆட விடுது பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி கலவையை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் முந்திரி, அதை நம்ம இப்போ அதில் அப்படியே கலந்துடலாம் எல்லாத்தையும். நம்ம இப்போ போட்டதோட கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. பிடிச்சிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கூட பிடிச்சிடக்கூடாது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். நம்ம நல்லா கொதிக்கணும். மலைன்னு கொதிக்கும்போது நம்ம உடம்புலேயே தெரிக்கும், அந்த மாதிரி கொதிக்கும். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிற்கணும். பக்கத்தில் நிற்கும்போது நம்ம பிடிக்காமல் கொதி வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு நம்ம கிண்டணும். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா அடி பிடிக்க விடக்கூடாதுங்க. கை விடாமல் போட்டதுலேருந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். கொதி வந்துருச்சு. கொதி வந்தனால நான் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சே தான் கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும் கை விடாமல்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேரும்போது தான் அது அப்படியே சுருண்டு வரும். பிடிக்க விடாமல் நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வா செய்கிறது பெரிய வேலைங்க. அது நம்ம கை விடாமல் கிண்டி இறக்கணுங்க, அதுதான் பெரிய வேலை. 1/2 hour ஆகும். 1/2 hour வரைக்கும் நம்ம நின்று கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா பிடிச்சிருச்சுன்னா இவ்வளோ பொருள் போட்டு நமக்கு வேஸ்ட் ஆகி போயிடும் அப்புறமா. அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா பாதி நல்லா இதாகிடுச்சு, இன்னும் பாதி நல்லா அந்த தண்ணி வற்றி நல்லா சுருண்டு வரணும். நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கறனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். ஏன்னா நம்ம ஹை ஸ்பீடு வைக்க முடியாது. ஸ்பீடு வச்சா நம்ம அடுப்புக்கு ஹை ஸ்பீடு வச்சோம்னு சொன்னால் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சிம்மில் வச்சே தான் நம்ம அப்படியே கிண்டி கொண்டோ பையன் நம்ம அந்த பதமாக கொண்டுட்டு வரணும். நம்ம அப்போ அல்வா சூப்பர் பதமாக இருக்கும். நல்லா பாதி ரெடி ஆகிடுச்சு, இன்னும் பாதி இருக்குது. அந்த பாதி பாருங்கள், பாதி அளவு நல்லா இதாகிடுச்சு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே கரண்ட் போயிடுச்சு. நாங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது நைட் 2 மணி கரண்ட் போயிடுச்சு. அதனால் நாங்கள் ஃபோன் டார்ச்சில் தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஸ்டெப்பாக தான் நம்ம நெய் சேர்க்க முடியும். நல்லா இன்னும் இந்த அல்வா பாதம் இன்னும் கொஞ்சம் வரணும். முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் அதில் நம்ம சக்கரை சேர்க்க முடியும். இப்போ இன்னும் சக்கரை கூட இன்னும் சேர்க்குற ஸ்டேஜ் இன்னும் வரலை. பாருங்கள், இப்போ அந்த பாதாம் முந்திரி வெந்துருச்சுங்கிறதுக்கு அடையாளமே இந்த மாதிரி அது பபுள்ஸ் வரணும். இப்படி வெடிச்சு வருது பாருங்கள், நம்ம மேலே தெரிக்கும். அந்த மாதிரி வந்துருச்சுனாலே இது பாதாம் முந்திரி வெந்துருச்சுன்னு சொல்லி அறிகுறி. அதுதான் அர்த்தம். அதுதான் நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த பொருளை நம்ம அடுத்தடுத்து சேர்க்கணும். சொன்னோம் இல்லையா, கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் என்னால் ஏலக்காவை மிக்சியில் போட முடியல. அதனால் நான் சும்மா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஏலக்காயை நான் சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். அடுத்ததாக குங்குமப்பூவை தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 3/4 கிலோ சக்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1 கிலோ பாதாம் முந்திரி இல்லையா மொத்தத்தில், அதுக்கு 3/4 கிலோ சக்கரை வச்சுருக்கேன். பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா மெல்ட் ஆகி திருப்பி சுண்டி வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இறக்கணும். இருட்டானதுனால நான் இதெல்லாம் உங்களுக்கு ஏலக்காய் தட்டினது அதெல்லாம் காட்ட முடியல. அது மாதிரி குங்குமப்பூ கரைச்சதையும் காட்ட முடியல. நம்ம சக்கரை போட்டோம்ல, சக்கரை போட்டோம், ஏலக்காய் போட்டோம், எல்லாம் போட்டோம். நம்ம இப்போ அந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் நம்ம சேர்க்கணும். நம்ம ஸ்டெப்பாக தான் நம்ம குங்குமப்பூ எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு வரணும். இப்போ அது நல்லா சுருண்டு வரும் அல்வா பதத்துக்கு. அல்வா நல்லா சுருண்டு அப்படி டப்பு டப்புன்னு வெடிக்குது பாருங்கள். இதுதான் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப ஓவர் இதாகிடும், ஓவர் குக் ஆகிடும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம லைட்டாக மேலே நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துச்சுனால ரெடி ஆயிடுச்சு அல்வா. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம எடுத்து ட்ரேயில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அல்வா ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பாதாம் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் செய்யுங்க, இல்லை இந்த மாதிரி ஹெல்த்துக்காக வேண்டியும் செய்யுங்க. ரொம்ப சூப்பராக சுவையாக வந்திருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.